So, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாய் ஹோம் அப்ளையன்சஸ் தான் கைஸ் வந்திருக்கோம். இங்க வந்து என்ன ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா வந்து யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ் அண்ட் வாஷிங் மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு 11 வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கோம். வாஷிங் மிஷின்னா வந்து யூஸ்டுல வந்து எவ்வளவு நான் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 4000 ல இருந்து ஸ்டார்டிங் ரேட். பாத்தீங்கன்னா 6 month வாரண்டி. ஃப்ரண்ட் லோட், டைரக்ட் டிரைவ். 5.5 kg ரேட் அந்த மாதிரி மாடல். ஓகே, ரொம்ப 2002 அந்த மாதிரி மாடலா இருக்கு. எவ்வளவுனா இது? இது 4000 ரூபாய். 4000 ரூபாய் தான். ஜப்பான் பிராண்ட் இது. ஹிட்டாச்சி பிராண்ட். 254. ஃப்ரிட்ஜ் டிஃபரெண்டா இருக்கு एक्चुअली. ரேக்கா இருக்கு. சிங்கிள் டோர் பாத்தீங்கன்னா 4000 ல இருந்து இருக்கு. டெமோ பீஸ் இது. டெமோ யூனிட். ஓகே. இது பாத்தீங்கன்னா 12000 வரும். So hi guys, நான் உங்கள் முகமது இப்ராஹிம் அட்ரூட்டி சேனல் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் ஹோம் அப்ளையன்சஸ் தான் கைஸ் வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ் அண்ட் வாஷிங் மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 4000 rupeesலேருந்தே ஸ்டார்ட்டு. அதே டைம் இந்த மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4000 rupeesலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் யூஸ்டுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியுமே கொடுக்குறாங்க. அதில் வேறு லெவலான ஒரு விஷயம். யூஸ்டுக்கு மோஸ்ட்லி நிறைய இடத்துல வந்து வாரண்டி கிடைக்காது. ஏன் டொமைன் யூனிட்டுக்கே மோஸ்ட்லி வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டிலாம் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து சர்வீஸுமே அவைலபிளாக இருக்குது. சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஹோம் சர்வீஸை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஆல்ரெடி உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, அதில் தான் ஃபால்ட்னாலும் சரி, ஸோ ஹோம் சர்வீஸ் வீட்டுக்கே வந்து நல்ல சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் கரெக்டாக சொல்லணும்னா ஆவடி டு பூந்தமல்லி போகிற ரூட்டில் தான் கைஸ் இந்த ஷாப் எக்ஸாக்டாக லொக்கேட்டே இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் லொகேஷன், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் வந்து பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கணும், இப்போ வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிஸ்க்கு யாருக்காருன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், நான் உங்கள் நேம் சொல்லுங்கள். மோகன். மோகன், எத்தனை வருஷமான அந்த கடை இங்கே இருக்கு? அண்ட் உங்கள் கடை நேம் சொல்லுங்கள். அண்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குது? பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிருந்து ஆவடி ரோடு, ஐமலை பஸ் ஸ்டாப் கிட்ட. ஓகே. நம்ம வந்து ஒரு 11 வருஷமா இந்த ஃபீல்டில். 11 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. ஓகே. என்னென்ன மாதிரி வாஷிங் மிஷின் மட்டும் தானா வேறு? வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ். வாஷிங் மிஷின் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே பண்ணுறீங்க? ரெண்டுமே யூஸ்டு தான். ஓகே. இப்போ புதுசு கேட்பாங்களே, நான் சில பேர் புதுசு பண்ணி கொடுக்கலாமா? புதுசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெமோ வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? ஓகே. எப்பாவது 1-2 பீஸ் வரும். ஓகே, அந்த பீஸுமே நம்ம கொடுத்துட்டோம். இப்போ வாஷிங் மிஷின்னா வந்து யூஸ்டில் வந்து எவ்வளோ நான் ஸ்டார்டிங் ரேட்டு? பார்த்தீங்கன்னா 4000 ல இருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. 4000 rupeesலேருந்து இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் சூப்பராக. ஆமாம், ரெடி பண்ணி தான் தருவோம். ஃப்ரிட்ஜ் எவ்வளோலேருந்து நான் ஸ்டார்ட்? ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 4000 ல இருந்து இருக்கு. சிங்கிள் டோர் 4000 ரூபா தான். சூப்பர். 6 month வாரண்டினா நீங்கள் என்ன ஆனாலுமே நீங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க? சர்வீஸ் பண்ணி கொடுத்துலாம். அங்கேயே டோர் ஸ்டெப் சர்வீஸ் அங்கேயே பண்ணிடலாம். சூப்பர்ண்ணா. அப்படியே ஒரு வாஷிங் மிஷினாக பார்க்கலாமா என்ன நல்லா இருக்குன்னு? ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் என்னென்ன பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட்டுனா செமி ஆட்டோமேட்டிக். ஓகே. எல்ஜி 6.8 kg. இது பார்த்தீங்கன்னா 4500. 4500 ரூபா தான். ஓகே. எல்லாமே நல்லான ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ரொம்ப மோசமாலாம் இருக்காது. அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஓகே. க்ளீனிங் வேணா கூட க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகே. அதுக்கு போஸ் இருக்கு. போஸ் பிராண்ட்ல கூட இருக்கு. ஓகே. இதுல என்ன வாஷிங் மிஷின்னா? இது ஃப்ரண்ட் லோடு. ஃப்ரண்ட் லோடு. ஆமா. எவ்வளவுனா அதெல்லாம்? 9000 ரூபாய் தானா? ஆமா. ஓகே, சூப்பர். புதுசு வாங்க போனா எவ்வளவு வரும்னா அதெல்லாம்? புதுசு வாங்க போனா எப்படி ஒரு 35000 வரும். 35000 கிட்ட வரும். ஆனா இது வந்து நல்ல ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கு. கண்டிஷன் தான். 6 month வாரண்டி, அந்த ஃபால்ட் வராது. பக்காவா. ஓகே, பக்காவா தான் இருக்கு. சாம்சங் டாப் லோடு. ஓகே. 6.2 kg இது. இது ஒர்க்கிங் தான். ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 1500 ரூபாய் கிட்ட வருது. இது எல்ஜி ஃப்ரண்ட் லோடு, டைரக்ட் டிரைவ். 5.5 kg. 5.5 கிலோ. 5.5 kg. ஓகே. 8500 ரூபாய். கண்டிஷன் நல்லா ஓடும். சூப்பரா கண்டிஷனா இருக்கு. அந்த ஃபால்ட் இருக்காது. இப்போ வந்துட்டு இவங்க வாங்கி இது எத்தனை வருஷம் நல்லா இருக்கும்? ஏன்னா சில பேருக்கு யூஸ்ட் வாங்கும் போதே அந்த பயப்படுவாங்க, ஐயோ யூஸ்ட் வாங்குறமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் 4-5 வருஷம் பக்காவா லைஃப் வரும். அதே மாதிரி இங்க வாங்கிட்டு நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் உங்ககிட்ட வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். எங்கேயும் தேடி அலைய தேவையில்ல. கால் பண்ணா நம்மளே போய் பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் இது உள்ள ரேஞ்சில் என்னென்ன? இது டாப் லோடு இருக்கு. சாம்சங் 6 kg. ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய். இது ஆஸ் இட் இஸ் என்ன கண்டிஷன் இருக்கோ எந்த பார்ட்டுமே மாத்தாம ஜென்யூனா வச்சு சேல்ஸ் பண்றீங்க ஆக்சுவலா? ஆமா, ஒரிஜினலிட்டியில. அதாவது வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி போல இருக்கும். இதெல்லாம் ஃபால்ட் இருந்தால் சின்ன ஃபால்ட் இருக்கும், அதை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கோத்ரேஜ் 7 kg 7 கிலோ. இது 7000 ரூபாய். 7000 ரூபாய் வருது. ஆமா. 6.2 kg. ட்ரம் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரம், அல்ட்ரா 6.2 கிலோ. 23 மாடல் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் தான்.
ஓகே மோஸ்ட்லி வந்துட்டு வாஷிங் மிஷினால என்னன்னா அந்த மோட்டர் ஃபால்ட் தான். அந்த மோட்டர் நின்றும் இல்லாட்டி வந்துட்டு வேற எதுவும் மோஸ்ட்லி அந்த ப்ராப்ளம். அந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எப்போ வந்தாலும் உங்ககிட்டயே வரலாம், கால் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் அட்டன் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயே ரெடி பண்ணி தந்துடலாம். ஓகே இதில் என்ன வருஷம் மாடல்? நான் மோஸ்ட்லி நம்மகிட்ட இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் கேட்குறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2017 அந்த மாதிரி மாடல். ஓகே ரொம்ப 2002 மாதிரி மாடலாக இருக்கு. சிட்டிஸ் ஒரு 5 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாடல் மட்டும்தான் இருக்கும். இதுவும் சாம்சங். ஓகே 6.2 kg தான். 6.2 kg. ஆமாம். இது பார்த்தீங்கன்னா 6500 ரூபா. 6500 தான். ஆட்டோமேட்டிக்கு 6.2 kg இது. 6.2 kg. ஓகே இது பார்த்தா நல்லா நீட்டாக இருக்கும். ஓகே கிளீனிங் மட்டும் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா பார்க்கறது கண்டிஷன் நல்லா இருந்தா இருக்கு, ஒர்க் ஆகணும், நல்லா இருக்கணும், அதுதான் மக்கள் கண்டிஷனை பற்றி கால் பண்ண வேண்டியதில்லை. ஓகே அங்கேயே பண்ணி கொடுத்துடலாம், நம்ம ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். ஓகே ஃபால்ட் எதுவும் வராது, சும்மா வச்சில்ல, எல்லாமே வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல வாஷிங் மிஷின் தான். ஆமாம் ஃபால்ட் எதுவும் வராது, தைரியமாக பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4000 வரும், 4000 ரூபா. இதுவும் 4000 ரூபா தான். இது செமி ஆட்டோமேட்டிக் 4000 ரூபாய். ஓகேங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும் இந்த பிராண்டு. ஆமாம் ஐஎஃப்பியில் அல்ட்ரா இது. இது 7000 வரும். இது 7000 ரூபா தான். 7000 ரூபா. ஓகே ஹயர் இருக்கு, செமி ஆட்டோமேட்டிக்கு. ஓகே 7.2 kg இது. 7.2 kg. ஆமாம். ஓகே ஓகே பக்காவாக இருக்கேண்ணா. அது எவ்வளோண்ணா அதெல்லாம்? இது பார்த்தீங்கன்னா 5000 வரும். இது 5000 ரூபா தான். இப்போ இதே வந்துட்டு எத்தனாவது வருஷம் மாடல்ண்ணா? அது ஆக்சுவலாக இன்னும் இயர் மேனுஃபேக்சரிங்? 2019. இப்போ வாங்க போனால் இது எவ்வளோண்ணா வரும் மார்க்கெட் ப்ரைஸு? மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9000 ரூபா வரும். ஓகே 9000 ரூபா. ஓகே அதுலேருந்து ஒரு என்ன சொல்கிறது பாதி ரேட்டோட. நெக்ஸ்ட் இதில் என்ன கலெக்ஷன்னா? ஓகேண்ணா நெக்ஸ்ட் என்னென்ன மாதிரி வாஷிங் மிஷின் நான் பார்க்க போகிறோம்? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு. ஓகே இது ஃபுல்லாக அப்படியே ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா 8500 ரூபா. 8500 ரூபா. எல்ஜி டைரக்ட் டிரைவர். நல்லா நியூவாக இருக்கும். ஓகே இது எல்ஜி தான். ஓகே 5.5 kg. இதுவும் அதே ரேட் தான் 8500 ரூபா. இது சாம்சங். ஓகே 5.5 kg. 5.5 kg. ஓகே நல்லா நியூவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குண்ணா. எவ்வளோண்ணா இது ப்ரைஸு நம்மகிட்ட? இது 9000 ரூபாய். இது 9000 ரூபா தான். ஓகே இது சீமென்ஸ் இருக்கு. ஓகே இதெல்லாம் வாஷிங் மிஷின் நல்ல ஃபெமிலியரான ஒரு பிராண்ட்னா இதெல்லாம்? ஆமாம் இது ஐஎஃப்பி போஷ்லாம் வந்து நல்ல சூப்பர் பிராண்டு. இதில் என்ன ப்ரைஸ்னா வருது நம்மகிட்ட? இது பார்த்தீங்கன்னா 9000 ரூபாய். இதுவும் 9000 ரூபா தான். நெக்ஸ்ட்டு சாம்சங்கில் இது சாம்சங். ஆமாம் 5.5 kg. இது பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய். இது 8000 ரூபா வருது. இதில் என்ன மாடல்னா? இதெல்லாம் இதுவும் சாம்சங் தான். சாம்சங் தான். 6 kg. ஓபி டெக்னாலஜி பேர் இது. ஓகே இல்லை ட்ரம்மெல்லாம் நியூவாக இருக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட சர்வீஸ் பண்ணிக்கலாம் எப்போ வாங்கினாலுமே. எப்போ வேணாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 6.5 kg. இது ஓகே இது 9000 வரும். 9000 rupees வரும். ஆமாம். ஓகே இது ஒரிஜினாலிட்டி தான் எல்லாமே. இது சாம்சங். ஓகே டிஜிட்டல் இன்வெர்டர். இது டெக்னாலஜி 6 கிலோ. 6 கிலோ. ஆமாம். இது 6 kg எல்ஜி. இது ஓகே டிஜிட்டல். இது ஃபுல்லாக ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது? இது 8500 வரும். 8500 சாம்சங். இது 9500 வரும். 9500 வரும். ஓகே பார்க்க நியூ கண்டிஷனில் இருக்கிற மாதிரி இருக்குண்ணா நல்லா. ஆமாம் இது வந்து 6 month தான் யூஸ், 6 மாதம் தான் யூஸ் பண்ணாங்க. இது ஓகே இது 6 kg. இது ஓகே எவ்வளோண்ணா அது? இது பார்த்தீங்கன்னா 12000 ரூபா. 12000 ரூபா. ஓகே இதே புதுசாக வாங்க போனால் என்ன ப்ரைஸ்னா வரும்? வாங்க போனால் 28000 ரூபா வரும். 28000 ரூபா. அப்படியே பாதி விட கம்மி ஆக்சுவலி இதெல்லாம். ஏன்னா நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. பட் மாடல் இது எத்தனாவது வருஷம் மாடல்னா? அது இது பார்த்தீங்கன்னா 2022 மாடல். 22 மாடல். போன வருஷம் மாடல் தான் ஆக்சுவலி. போறனா இப்போ வந்துட்டு கம்பெனி வாரண்டி இருக்கா நம்ம வாரண்டியா இருக்கானே? அதுக்கு இல்லை நம்ம வாரண்டியே பண்ணிக்கலாம். இது நம்ம வாரண்டி பண்ணி எந்த ஃபால்ட்டுமே வராது, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. ஓகே 6 மாதம் தான் யூஸ் பண்ணுது. 6 மாதம் தான். ஓகே ஓகேங்கண்ணா. இது 2 வாஷிங் மிஷின்ல என்னென்ன பிராண்ட் அதெல்லாம்? இது சாம்சங். இது எல்ஜி. எல்ஜி என்ன ப்ரைஸ்னா வருது? எல்ஜி 8500 வரும். ஓகே இது சேம் ரேட் தான். இது 8500 வரும். இது 5.5 kg ஆக்சுவலி. ஆமாம் இது வந்து 6 kg. இது 6 kg. இது நல்ல நியூ கண்டிஷன் இருக்கு. கொஞ்சம் இது டல்லா இருக்கு அவ்வளவுதான். டல்லா இருக்கு. ஆமாம் டல்லா இருக்கிறதுபடி பாத்தீங்கன்னா வந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஹோல்டு கிடையாது ஆக்சுவலி. ஹோல்டெல்லாம் கிடையாது. கலர் டிம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகேண்ணா. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வாஷிங் மிஷின் பார்த்துட்டோம்னா நெக்ஸ்ட் என்ன நான் பார்க்க போகிறோம்? ஃப்ரிட்ஜ் பார்க்க போகிறேன் இப்போ. ஓகே ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்மகிட்ட எவ்வளோலேருந்துண்ணா இருக்கு? சிங்கிள் டோர் பார்த்தீங்கன்னா 4000 இருக்கு. 4000 ரூபாயிலேருந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜ் இது சாம்சங். ஓகே 5 ஸ்டார் டெமோ பீஸ். இது டெமோ யூனிட். ஓகே
என்ன பிரைஸ்னா வருது இது நம்ம இது பார்த்தீங்கன்னா 12,000 வரும். இது வந்துட்டு ஆக்சுவலாக நம்ம வந்து டெமோ யூனிட்னால இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்னா இருக்கும் ஆக்சுவலாக? மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 27,000 வரும். 27,000 ரூபாய் வரும். 27,000 வரும். நம்மகிட்ட என்ன ப்ரைஸ்னா வருது? 12,000 ரூபாய். 12,000 ரூபா. பரவாயில்லைண்ணா, பாதிக்கு பாதி. பாதிக்கும் கம்மியாக தான் இருக்கும். பாதிக்கு கூட கம்மி தான் ஆக்சுவலி. ஓகே. சூப்பராக இருக்குண்ணா கண்டிஷன். ஆனால் ஆமாம் பார்த்தீங்கன்னா இது எல்ஜி. ஓகே. டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஓகே. எவ்வளோண்ணா அதெல்லாம்? இது 6,000 ரூபாய். 6,000 ரூபா தான். நெக்ஸ்ட் என்ன மாடல்னா? ஓகே. நல்ல பெரிய சைஸாக இருக்குது. பெரிய சைஸ். ஓகே. 400 லிட்டரு. 400 லிட்டரு. இது ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்க, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னா கூட வந்து வாங்கிட்டு போகலாம்ண்ணா. இப்போ வந்துட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மச் ஆஃப் குவாலிட்டினா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிறைய குவான்டிட்டி எடுப்பாங்க. ஒரு 4-5 எடுத்தாங்கன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணலாமாண்ணா? அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர். கீழே வந்துடுது. ஆமாம் கீழே வந்துடும். ஓகே. என்ன எல்ஜி இன்வெர்ட்ரு. ஓகே. 4 ஸ்டார். 4 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஃப்ரிட்ஜ். அக்சசரிஸ் இல்லைனாலும் போட்டு கொடுத்துடலாம். செல்ஃப் எதுனா அக்சசரிஸ் எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம போட்டு கொடுத்துடலாம். ஓகே. இது டபுள் டோரு. ஓகே. இது பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய். 7,000 ரூபா வரும். 250 லிட்டரு. 250 லிட்டரு. நெக்ஸ்ட் என்ன மாடல்னா? நெக்ஸ்ட் இது சாம்சங் சிங்கிள் டோரு. எவ்வளோண்ணா அது? 5 ஸ்டார் ரேட்டிங்கு. 5 ஸ்டார் ரேட்டிங் கூட வந்துடுது. ஆமாம். ஓகே. இதுக்கு எல்லாமே உள்ள நியூவாகவே இருக்கும். எவ்வளோண்ணா அதெல்லாம்? அது பார்த்தீங்கன்னா 6,800 ரூபா வரும். 6,800 ரூபா. ஓகேங்கண்ணா. இது என்ன மாடல்ண்ணா? இது சாம்சங்கு. ஓகே. எத்தனை லிட்டர்ண்ணா அது? இது பார்த்தீங்கன்னா 250 லிட்டர் வரும். பட் ஆனால் டெலிவரிக்கு அவங்களுக்கு போகும்போது நல்லா நீட்டாக போயிடும். ஒரு யூஸ்டு மாதிரி போகுது. அவங்க யூஸ்டு வாங்குறாங்களே அந்த ஃபீல் கொடுக்காது. நல்லா இருக்காது. ஆமாம் நீட்டாக இருக்கும். எவ்வளோண்ணா அதெல்லாம்? இது பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா. 6,500 ரூபா தான். கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கு. கீழே கம்பார்ட்மெண்ட்டு. இது நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஜஸ்ட் நம்ம என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே காட்டுறோம். ஸோ உங்ககிட்ட வரும்போது நல்லா நீட்டாக போகும் ஆக்சுவலி. இது எவ்வளோண்ணா ப்ரைஸ் நம்மகிட்ட? 6,500 ரூபா. 6,500 ரூபா. நெக்ஸ்ட் என்ன மாடல்ண்ணா அப்படி? சிங்கிள் டோரு. இதான் 4,000 ரூபாண்ணா. இது 4,500 ரூபா வரும். வேல்பூல் 4,500 ரூபா. ஆமாம். சூப்பர். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஒர்க்கிங் தான். ஓகே. வேல்பூல் பிராண்டு. வேல்பூல். ஆமாம். இது என்ன மாடல்ண்ணா? இது டபுள் டோர். இது டபுள் டோரு. ஓகே. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். இது வந்து ஓகே. ஸ்டெபிலைசரே தேவையில்லை இதுக்கு நம்மளுக்கு. தேவையில்லை. இது 7,000 ரூபா ஆக்சுவலாக. ஓகே. இதில் வீடியோவில் என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்களோ அதே தான் நீங்கள் வந்து நம்ம கேட்டாலுமே. ஆமாம். ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டோம். அதே ரேட்டு கொடுத்துடலாம். அதே ரேட் கொடுத்துட்டுலாம். ஓகேண்ணா. இது என்னண்ணா இவ்வளோ பெருசாக இருக்குது பீரோ சைஸில்? ஆமாம். இது 466 லிட்டரு. இது ஓகே. எல்ஜி மாடலு. ஒரு பெரிய குடும்பம் இல்லாட்டி வந்துட்டு ஒரு பெரிய ஹோட்டல் வச்சுருக்காங்கன்னா வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். செம்ம பெருசாக இருக்குண்ணா. எவ்வளோண்ணா இது நம்மகிட்ட? இது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் வரும். 12,000 ரூபா தானா? இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜா? யூஸ்டுனால கொஞ்சம் அதிகமாக தான் வரும். பட் 12,000 ரூபா தான் நம்மகிட்ட. ஆமாம். இது ரேட் அவ்வளோ. ஓகே. இது மார்க்கெட் ப்ரைஸ் கேட்கக்கூடாது. ஏன்னா யூஸ்டுன்னு சொல்லும் போது கஸ்டமர் திட்டுவாங்க நிச்சயமா. ஏன்னா யூஸ்டு போய் மார்க்கெட் ப்ரைஸ் கேட்டுட்டு இருக்கு. ஆமாம் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் மார்க்கெட் ப்ரைஸ் இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்க போனால் எவ்வளோண்ணா வரும்? இது வந்து 38,000 ரூபா வரும். 38,000 ரூபா வரும் மார்க்கெட் ப்ரைஸ். பட் நம்மகிட்ட 12,000 ரூபா. பட் மார்க்கெட் ப்ரைஸ் நம்ம கம்பேர் பண்ணலை. பட் இந்த சைஸுக்கு வந்து யூஸ்டே வந்து இவ்வளோ ப்ரைஸ் கிடைக்காது. ஓகேண்ணா. இது என்ன மாடல்னா? இது வந்து எல்ஜி இன்வெர்ட்டர். 3 ஸ்டாரு. ஆமாம். எத்தனை லிட்டர்னா அது? 250 லிட்டர் வரும். இதோட ப்ரைஸ் என்னண்ணா வருது நம்மகிட்ட? இது பார்த்தீங்கன்னா 8,000 வரும். 8,000 ரூபா. 8,000 ரூபா. ஓகே. நெக்ஸ்ட் மாடலு? ஓகேண்ணா. இது என்ன மாடல்ண்ணா ஆக்சுவலாக? இது வேல்பூல். இதுனா புரோட்டான் மாடல். இது ஓகே. ட்ரிபிள் டோர். 3 அடுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா வரும். 9,000 ரூபா. ஆமாம். ஓகே. அதுக்கப்புறம் கீழே அந்த வெங்காயம் ஆனியன். இல்லை இதில் வந்து ஃப்ரீஸ் பண்ணலாமா? ஜஸ்ட் வந்து பாக்ஸ் தானே அது? இது ஜஸ்ட் பாக்ஸ் தான். இது பாக்ஸ். அதை வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம். கூலிங் வரும். அதுலேயும் வரும். கூலிங் வரும். 3 டோர்லையுமே கூலிங். அதாவது காய்கறி வச்சா அங்கே கெட்டு போகாமல் இருக்கும். இது மேலே தான் ப்ரைஸ் வருது. ஓகே. சூப்பர்ண்ணா. இது எவ்வளோ நம்மகிட்ட ப்ரைஸ் வருது இந்த ஃப்ரிட்ஜு? 7,000 ரூபா வரும். 7,000 ரூபா கிட்ட வரும். ஓகே. ஏன்னா பழைய ஃப்ரிட்ஜுனால கொஞ்சம் டென்ட் ஆகுது இதுன்னு இருக்கதா செய்யும். அதனால் கண்டிஷன் வந்து உள்ள ஒர்க் ஆகாமல் எல்லாம் இருக்காது. ஓகே. ஏன்னா யூஸ்ன்னு சொன்னோன்னா கொஞ்சம் மக்கள் வந்து பயப்படுவாங்க. கண்டிஷன் ஒர்க் ஆகாமல் இருக்காதோ, சில பார்ட்ஸ்ல எடுத்து மாற்றிருப்பாங்களா அந்த மாதிரிலாம்? ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஃப்ரிட்ஜில் வந்து எனக்கு நிச்சயமாக வந்து டெமோ யூனிட் தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஒன்று காமிச்சிருப்போம். இது இல்லாமல் எனக்கு வேறு பிராண்ட் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு எல்ஜியில் தான் வேணும், 5 ஸ்டார் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா டெமோவில் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அரேஞ்ச் பண்ணி தரலாம். சூப்பர். அதுவும் மார்க்கெட் ப்ரைஸ் விட கம்மியாக தான் நம்மகிட்ட கிடைக்கும். சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் என்ன மாடல் நான் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டபுள் டோர். இது இந்த பார்ட்ஸ் அதெல்லாம் போட்டு கொடுத்துருவோம், செல்ஃபெல்லாம் போட்டு கொடுத்துருவோம். ஓகே. எவ்வளோண்ணா அதெல்லாம்? இது பார்த்தீங்கன்னா 8500 வரும். 8500. எத்தனை லிட்டர்ண்ணா அதெல்லாம்? 250 லிட்டரு, 53 லிட்டரு. நெக்ஸ்ட் என்ன மாடல்ண்ணா? நெக்ஸ்ட் எல்ஜி. ஓகே. எவ்வளோண்ணா அதெல்லாம் ப்ரைஸ் வருது? இது 6500 வரும். எவ்வளோண்ணா அதெல்லாம்? இது பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் வரும். ஓகே. டபுள் டோருக்கா? டபுள் டோர். ஆமாம், இது உள்ள இருக்கு. ஆமாம். நிறைய ஃப்ரிட்ஜஸ் இருக்குன்னா நம்மளால காமிக்க முடியல ஆக்சுவலி. ஆமாம். நெக்ஸ்ட் என்ன மாடல்ண்ணா அப்படியே? நெக்ஸ்ட் எல்ஜி. இது 5 ஸ்டாரு. 5 ஸ்டார் ரேட்டிங் கூட வந்துடுது. கேஸ் சர்வீஸ் எல்லாமே இருக்கும், செல்ஃபெல்லாம் இருக்கும். இது 7000 ரூபாய் வரும். 7000 ரூபா வரும். இது என்ன மாடல்ண்ணா? இது கோத்ரேஜ். ஓகே. ஏதோ மியூசிக் பிளேயர்லாம் வருது போல. ஆமாம். ஓகே. எவ்வளோண்ணா அது? இது 7000 ரூபாய் தான். 7000 ரூபா. எத்தனை லிட்டர் வருது இது? இது 254. நெக்ஸ்ட் என்ன மாடல்ண்ணா அது? இது வேல் போல. இது ஓகே. டபுள் டோரு. செல்ஃப் எல்லாமே இருக்கும் இது உள்ள. சூப்பர்ண்ணா. எதுவும் இல்லைனாலும் போட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா உங்ககிட்ட வாங்கிட்டு போனாங்கன்னா, ஏன்னா யூஸ்டுனால இன்னும் 2 மாதம் கழிச்சு ரிப்பேர் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுவாங்க. ஸோ நம்மகிட்ட வாங்கினா ஆஸ் இட் இஸ் ஒரு எத்தனை வருஷம் யூஸ் பண்ணலாம்ண்ணா? கன்ஃபார்மாக ஒரு 5 வருஷம் யூஸ் பண்ணலாம். 5 வருஷம் யூஸ் பண்ணலாம். ஃபால்ட்லாம் சொன்னால் அங்கேயே அட்டன் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே. அது எப்போனாலும் இப்போ வாரண்டி வந்து 6 மந்த் சொல்லியிருக்கீங்க. 6 மந்த் கழிச்சு நம்மகிட்ட வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா கூட அங்கேயே அட்டன் பண்ணி ரெடி பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பர். என்ன ஃப்ரிட்ஜுண்ணா இது? என்ன மாடலு? இது ஹையரு. ஓகே. இப்போ லிட்டர் பார்த்தீங்கன்னா 350 லிட்டர். இது 350 லிட்டர். நல்லா பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்குது. எவ்வளோண்ணா அது? எத்தனை லிட்டர் இது? 350 லிட்டர். இது ஃப்ரீசர். இது மேலே ஃப்ரிட்ஜ். இது ஓகே. கீழே வந்து ரெஃப்ரிஜிரேட்டரு, மேலே வந்து ஃப்ரிட்ஜு. மேலே ஃப்ரிட்ஜ். ஆமாம். ஓகே. கீழே வந்து ஃப்ரீசர், அந்த ஐஸ் கியூப்ஸ் வைக்கிறதெல்லாம் நம்ம வந்து கீழே வச்சுக்கலாம். ஆமாம். ஓகே. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செல்ஃபெல்லாம் போட்டு கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் என்ன மாடல்ண்ணா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 9000 வரும். இது 9000 தானா? ஆமாம். இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு வெறும் வந்து 9000 தான். ஆமாம். ஓகே. நான் வீடியோவில் வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. திருப்பி நம்மளோட ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லிடுங்கண்ணா மக்களுக்கு. இது வந்து பூந்தமல்லிலேருந்து ஆவடி ரோடு, சென்னை. இது ஓகே. பூந்தமல்லி ஆவடி ரோட்டில் ஐயங்குளம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில். ஓகே. ஐயங்குளம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில். பஸ் ஸ்டாப். ஓகேங்கண்ணா. அதே மாதிரி இப்போ பார்த்த ஃப்ரிட்ஜஸ்லாம் வந்துட்டு டெலிவரி ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குமாண்ணா? டெலிவரி ஆப்ஷன் இருக்கு. ஓகே. டெலிவரி சார்ஜ் கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. சென்னைக்குள்ளன்னா போர்ட்டர் ஆப்பில் போட்டு விட்டுருவான். ஓகே. சேஃபாக போய் சேர்ந்துடும். டெலிவரி பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வெளியூர் மக்கள்லாம் கேட்டாங்கன்னா? வெளியூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸில் போட்டு விடுவான். டிரான்ஸ்போர்ட்டு, ரதி மீனா, அது போல். ஓகே ஓகே ஓகே. அதுக்கு உண்டான சார்ஜஸ் கஸ்டமர் தான் பேர் பண்ணிக்கலாம். அது அங்கே பே பண்ணிக்கலாம். அது பில் அனுப்பிச்சி விட்ருவான். ஓகேங்கண்ணா. அது எதுவும் ப்ராப்ளம். நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். சவுத் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். சென்னைக்குள்ளனா நம்ம போர்ட்டர்லேயே அனுப்பிச்சி விட்டுறலாம். போர்ட்டர் ஆப்லேயே போட்டு விட்டுருவோம். ஓகே. அதுக்கு உண்டான காஸ்ட் அங்கே கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அன்னிலே காட்டுவாங்க அவங்க ஆப்பில். அது என்ன பேமெண்ட்டோ அது மட்டும்தான் வரும். சூப்பர்ண்ணா. நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. நிச்சயமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளோட கடையை தேடி வருவாங்க. ஓகே. அப்படி தேடி வந்தால் பட்ஜெட்லேயே தான் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறீங்க. பார்த்து பெஸ்ட்டாக கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணா. ஓகே. உங்கள் சேனல் பேர் சொல்லி வந்தால் ஒரு 500 லெஸ் பண்ணி தரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பர்ண்ணா. தேங்க்யூண்ணா. ஓகே.